Hi guys, welcome back. இப்போ நம்ம வந்து பிசி வேர்ல்ட் வந்திருக்கோம். பிசி வேர்ல்ட் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இவர் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் மைக் வாங்கின வீடியோவில் இவர் தான் வந்துட்டு கேமரா பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த நல்ல காரியத்தை பண்ணவன் நீ தானா? இவனுக்கு வந்துட்டு பிசி வாங்க போகிறோம். macstudio வாங்க போகிறோம். இல்லை பிசி தான் வாங்க போகிறோம், தெரியுங்களா? இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறாரோ. ஸோ எனக்கு வந்து macstudio வாங்க போகிறோம். ஆல்ரெடி வந்துட்டு மாரிஷ் வந்துட்டு macstudio வாங்கியிருந்தான். லாஸ்ட் டைம் மாரிஷ் வாங்கும்போது மானிட்டர்லாம் வாங்கினா, கீபோர்ட் மவுஸு macstudio மட்டும்தான் வாங்கிட்டு போனோம். இப்போ வந்துட்டு மானிட்டரோட சேர்த்து வாங்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லா அன்பாக்சிங்கும் இருக்கும். எல்லா அன்பாக்சிங் 100 பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். மானிட்டர், macstudio எல்லாத்தோட அன்பாக்சிங் இருக்கும். சரி, இப்போ இந்த macstudio வாங்குறியே, இதை வச்சு என்ன பண்ண போகிறேன்? நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி. அதை வந்து இனிமேல் தான் யோசிக்கணும். யோசித்து பிளான் பண்ணிட்டு நான் உங்களை சொல்லிடுறேன். பாவி, இவனை மாதிரிலாம் யாருமே ஆக்சுவலி இருக்காதீங்க. வாங்கணும்னு நினச்சா எதுக்கு வாங்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்குங்க. ரொம்ப சந்தோஷம், எனக்கு நீ சொன்னதே சந்தோஷம். ஏன்னா இவன் வந்துட்டு இப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா எனக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. macstudio, சரி macstudioனா என்ன? macstudio அதோட பர்பஸ் என்ன? வந்து இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட சொல்கிறது, எடிட்டிங் தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பர்பஸ் எடிட்டிங். ஓவராலுக்கு ஒவ்வொரு பர்பஸ், அவங்கவுங்க பர்பஸ் ஏற்ற மாதிரி. அது மேக்ல கேம் விளாடலாம், தெரியும்ல? வேணும்னா கேம் விளாடலாம், தெரியும்ல? விளாடணும்னு நினைக்கிறவங்க விளாடட்டும். நீ விளாடாத வந்துட்டு எது கேட்குற? முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேட்கறதே தப்பு. சரி, ரைட், ஓகே. ஆக்சுவலி macstudio எதுக்கு அப்படின்னா வந்துட்டு ஹை-எண்ட் வீடியோ எடிட்டிங்ஸ், அந்த ஹை-எண்ட் ஒர்க்ஸ்லாம் வந்துட்டு அது நல்லா ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு தான் வந்து macstudio ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அது M1 Max ப்ராசஸர் போட்டு அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் அதெல்லாம் நம்ம போவாங்கன்னா நம்ம அதுக்குள்ளே போனோன்னா யாருக்கும் புரியாது. எனக்கே ஃபஸ்ட்டு தெரியாது, இவனுக்கும் தெரியாது. அப்படியே விட்டுருவோம். ஸோ இப்போ நம்ம அன்பாக்சிங் பார்த்துட்டு வருவோம். பீஸ் கையில் வந்துருச்சு. ஸோ அதுதான் அந்த பீஸு, இங்கே தான் இருக்குது. எல்ஜியில் 27 இன்ச்சு UP 850 அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் 4K மானிட்டர் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி ப்ரைஸ் macstudioட ப்ரைஸ் வந்து 210 lakhs வந்துருச்சு. 210 lakhs-ஆ? 2,10,000 2.10 lakhs 210 lakhs. அப்பா முடியலப்பா. இதோட ப்ரைஸ் வந்து 2,10,000 வந்துருச்சு. சரி, மானிட்டரோட ப்ரைஸ் வந்து 37,000 வாங்கிடுச்சு. 37,000. கீபோர்ட் மவுஸ் வந்துட்டு ஆப்பிளோட கீபோர்ட் மவுஸ் தான் நான் வாங்கணும். அவன் வந்துட்டு இப்போ பட்ஜெட் வந்துட்டு கழுத்து நெரிச்சு கையை கடிக்கிற காரணத்தினால ஆன்டி ஸ்போர்ட்ஸோட மாரிஷ் வாங்கின அதே மாடலு, அதில் சில்வர் பிளேட்டட் இருக்கும், இதில் வந்துட்டு சில்வர் பிளேட்டட் இருக்காது. அதுதான் வித்தியாசம், இது ரெண்டுக்கும் அதான் வித்தியாசம். ஸோ இது வாங்கியிருக்கோம். இது யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதில் இருக்கிற அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இதில் வராது. இதில் நார்மல் யூஸ் கேஸ்க்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். காசு இல்லாதனால இது வாங்கியிருக்கும். கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா. ஃபியூச்சரில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். அப்டேட் பண்ணுறப்போ இங்கேயும் அப்டேட் ஆகும். இங்கேலாம் அப்டேட் ஆகாது. என்ன ஒரு இதுக்கு ஒரு வீடியோ போட்டுருப்பேன், வேறு வேலை இல்லை, பார்க்க வேணாமா? சரி, ஓகே. இப்போ நம்ம அன்பாக்சிங் பார்ப்போம். வாங்க அன்பாக்சிங் போகலாம். வாங்க அன்பாக்சிங் போகலாம். அன்பாக்சிங். ஓகே, ஸ்டுடியோ வேற மாதிரி ஜாலி. ஓப்பன் பண்ணவா? சூப்பர். இங்கே எப்படி வேற மாதிரி இருக்கு? வேற மாதிரி சூப்பர். என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு. அவ்வளோதான், அது அப்படியே தூக்குனா வந்துடும். தூக்குங்க, அது இப்படி காட்டு. இருக்கு. வாடா இது இப்போ காட்டு. தூக்கி லைட்டாக தூக்கு. செம்மையாக இருக்குடா. சூப்பர். ஸ்மெல் டெஸ்ட். கர்மா நல்லா இருக்கு. ஆமாண்டா, என்ன விளாட்றியா? சரி, எடுத்துட்டு அப்படியே அங்கே போகிறது தான். என்ன பாலா, கடையை சாத்திட்ட? இல்லை, அடுத்து மானிட்டர் அன்பாக்சிங் இருக்குது. அடுத்து மானிட்டர் அன்பாக்ஸ் பண்ண போறியா? அதை வந்து ஒரு விஐபி அன்பாக்ஸ் பண்ணுவார். இந்த பண்ணுவோம். அவன் பேர் கோகுல், இந்த பையன் பேர் கோகுல். கிளி, அதை தான் சொல்கிறேன், கிளி. கூடவே வந்து கோர்த்து விட்டு போயிட்டேன் ஐயா. பண்ணுறேன், அவ்வளோதான், அப்படியே இறக்கு. இதை இப்படி கவுத்தி வச்சுட்டு இங்கேருந்து சிஸ்ஸரு கத்தி எதாவது இருந்தால் கொடுங்க. பேனா எடுத்து பெண்ணெடு குத்தி கிளிங்க. நச்சு ரைட்டு. சூர்யா ஒரு அன்பாக்சிங், இங்கிட்ட ஒருத்தன் அன்பாக்சிங் பண்ணுறேன். அன்பாக்சிங் பேரில் நான் வந்து சும்மா வேடிக்கை பார்த்துட்ருக்கேன். ஒன்றும் பண்ணல, அதை போட்டு தள்ளிட்டாங்க, டப்பா போட்டு தள்ளிட்டாங்க. ஹாய் கோகுல். ஹாய் சொல்லு.
பேசுறா. வாங்க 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 வாங்க. அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு. ஆக்சுவலி இதில் என்னென்ன இருக்குன்னா, இது வந்துட்டு சூர்யா, பவர், frame glow, frame இது பவர் கேபிள். இது வந்து பவர் கேபிள். இது என்னடா ராடு மாதிரி இருக்கு. ஸ்டாண்ட்ரா. ஓகே. இது வந்துட்டு அந்த இது வீசாவா ஐபிஎஸ் டிஸ்ப்ளே. நான் மவுண்ட்டை கேட்டேன். வீசா மவுண்ட். இது வந்து அந்த ஸ்டாண்டுப்பா. அதுதான் அடாப்டர். இது பவர் அடாப்டர். அதுக்குரிய கேபிளா இது? அந்த Yes, yes. 3 பின் கேபிளா இது? சரி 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 சரி. என் மானிட்டர்லாம் எவ்வளோ பெருசு தெரியுமா? உள்ள போடா சூர்யா. இந்த டப்பா மூடு, டப்பா மூடு, டப்பா மூடு. அட பாவி, மூடுறா. அநியாயம் பண்றேன். மூடுனா சும்மா மூடுறா. 2 பக்கத்துல மட்டும். ஓகே. இப்போ வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணுவோம் வாங்க. என்னடா பண்றீங்க? என்னடா போட்டு படுத்துறீங்க? சூப்பரா இருக்குடா. வேற லெவல் இந்த டிஸ்ப்ளே. ஆக்சுவலி இது இர்ஃபான் வேற மாதிரி வேற லெவல். ஆக்சுவலி இது பேர் என்ன சொல்லுவாங்க? வெசல்ஸா? வெசல்ஸ். இதெல்லாம் கம்மியா கொடுத்துருக்காங்க. இதுல சூப்பரா இருக்கு. ஆனா ரொம்ப thin vessels என்ன பண்ணாலும் கீழே அதிகமா கொடுத்துட்டாங்களே. பாரு கீழே ஸ்பீக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன். அது கீழே என்னது? ஆக்சுவலி ஸ்பீக்கர் தான். ஸ்பீக்கர் தான். ஸ்பீக்கர் தானே? இங்க வா, முன்னாடி பாருங்க. இதோட மெயின் விஷயமே இங்கே தான் இருக்கு. இங்க வந்து இவ்வளோ போர்ட் கொடுத்துருக்காங்களா? இது வந்து இந்த மானிட்டரை வந்துட்டு என்ன விஷயம்னா, ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். போர்ட் அடிச்சுனா இப்படி கிராஸா வச்சுக்கலாம். என்ன வேணா பண்ணிக்கலாம். நல்லா இருக்காடா? சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கா? மேலேயும் இருக்கு ஆக்சுவலி ஸ்பீக்கர். ஓ, ஸ்பீக்கரா என்னன்னு தெரியல. ஆனா மேல ஏதோ இருக்கு. மேல ஒன்னு இருக்கு, கீழ ஒன்னு இருக்கு. ஸ்பீக்கரா தான் இருக்கும். ரெண்டு சைடும் கேக்குறதுக்கு. மேபி சரௌண்டிங் ஸ்பீக்கர் இருக்கலாம். கீழ இருக்கு, மேல இருக்கு. செமையா இருக்குடா. வேற லெவல்ல சூப்பரா இருக்கு. சரி, கடையை சாத்துவோமா? போலாம். எப்படி ஃபீல் பண்ணு? வெளியே போறோம். வெளியே போய் மீதியை பேசுறோம். நாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். வீட்டுக்கு போய் எல்லாமே செட் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு ஃபர்தர் பார்க்கலாம். ஆமா, வீட்டுக்கு போயிட்டு அந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். கண்டினியூ பண்றதா என்னன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் நாங்க வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு கிடையாது. நம்ம இப்போ வந்துட்டு வாங்கியாச்சு. அந்த 2 பசங்களும் வந்துட்டு அதை கொண்டுட்டு போயிட்டாங்க. நாங்க வந்துட்டு கையில வெறும் கீபோர்டை மட்டும் வச்சு நிக்கிறோம். ஸோ அப்படியே நாங்க வந்துட்டு முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போறோம். பாய் பாய்.